அம்மா, நம்ம ஏமா தசரா கொண்டாடுறோம்? ஏன் தசரா கொண்டாடுறோம்னா, ராமர், சீதா, லக்ஷ்மண் 3 பேரும் 14 வருஷம் காட்டுக்கு வனவாசம் போனாங்க. அங்க போனப்ப ஒரு பெரிய அரக்கன் ராவணன் சீதாவை கடத்திட்டு போயிட்டான். கோபமான ராமன் அவனை தேடி போய் சீதாவை அவன் கிட்ட இருந்து காப்பாத்த எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. அவருக்கு ஹனுமான் தான் உதவி செஞ்சாரு. 9 நாள் ஆகியும் அவனை கொல்ல முடியல. கடைசியா 10வது நாள் அவரோட வில்லுல ராவணனை ராமர் அழிச்சிட்டாரு. அதான் தசரா கொண்டாடுறோம். அம்மா, இந்த மாதிரி இருமல் அரக்கன் அழிக்க ஒரு ராமன் இல்லையா? இருக்காரு ஒருத்தர். யாருமா அது? நம்ம நிவாரன் 90, கிங் ஆஃப் காஃப் சிரப். இஞ்சி, துளசி, சித்திரட்டை, அதிமதுரம் போன்ற பாரம்பரிய மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட காஃப் சிரப் நிவாரன் 90. நிவாரன் 90 காஃப் சிரப் வைரஸ் மற்றும் பாக்டீரியாவை அழித்து கரகரப்பை போக்கி தொண்டைக்கு இதமளிக்கும். மேலும் இருமலிலிருந்து உடனடி நிவாரணம் தரும். நிவாரன் 90 காஃப் சிரப் கசக்கவே கசக்காது. கசக்கவே இல்லையே. அம்மா, இருமலுக்கு ஓகே, ஆனா மலேரியா, டெங்கு, கொரோனாக்கு என்ன பண்றது? நிவாரன் 90 நிலவேம்பு சிரப் டெங்கு, மலேரியா போன்ற நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. நிவாரன் 90 கபசுர சிரப் கொடூரமான கொரோனா வைரஸிடம் இருந்து நம்மளை பாதுகாக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சிறந்த மருத்துவர் நிவாரன் 90.